ஓகே காய்ஸ், இது வந்து சொல்கிறது ஷேடர் சொல்லி, இது வந்து கீழே வரதுகளை வெட்டி வெட்டி துண்டு துண்டாக அனுப்புறது. மேலே ரொம்ப பழசாக இருக்குது. இதில் இருக்க இந்த நைஃப்லாம் தெரிஞ்சு போயிட்டு ரொம்ப பழசாக இருக்குது. இதெல்லாம் போயிட்டு இந்த வேலை இந்த மெஷினை டிஸ்அசெம்பிள் பண்ணி திருப்பி புதுசாக இந்த நைஃபெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி இது வந்து கீழே ரோட்டரி சொல்கிறது ரோட்டரி சொல்லி இதை சுற்றி கொடுக்குற மோட்டர் ஸ்டாண்டு. இது வந்து எனக்கு 200 ஹார்ஸ் பவர் மோட்டர் ஒன்று. இது வந்து தான் மேற்கொண்டு இது வந்து ஒன் ஷாஃப்டில் வேலை செய்து ஒரு கியர் மூலியமாக மற்ற ஷாஃப்ட்டை சுத்த வைக்கிறது. இந்த பக்கம் தான் இதில் மோட்டார் தான் இது 350 ஹார்ஸ் பவர். இதில் ரிடியூசர் தான் இது. இந்த மோட்டார் மூலியமாக இந்த ரிடியூசர் மூலியமாக தான் சுற்ற வைக்கணும். இது சொல்லுவாங்க இங்கே கொரியனில் கம்ஷுக்கின்னு. இது கொரியாவில் தான் இது பண்ணிகிட்ருக்குறோம். இது இந்த பக்கம் நான் பேரிங்கை கழட்டியிருக்கிறேன். இந்த பேரிங்கை கவரை கழட்டியிருக்கேன். இந்த பக்கம் இந்த பேரிங்கை கழட்டிட்டு தான் இந்த கவர் சைட் கவர் அவ்வளோத்தையும் கழட்டிட்டு தான் ரைட் பண்ணிடுறேன். கழட்டிட்டு தான் அந்த பேரிங் ரொம்ப பழசாக போயிட்டு எத்தனை வருஷமாக பாவிச்சு இல்லை. அது மேலே பார்த்தீங்கன்னா போய் எல்லாமே போயிடுச்சு. இப்போ இதை டிஸ்அசெம்பிள் பண்ணுறது லேசப்பட்ட வேலை இல்லை, பெரிய இண்டஸ்ட்ரியல் மெஷின் ஒன்று. அந்த பக்கம் நான் நினைக்கிறது தான் கியர், அது உள்ளுக்கு கியர் இருக்குது. இது ஒன் ஷாஃப்டில் 2 ஷாஃப்ட்டை சுற்ற வைக்கிறது. சவுத் கொரியாவில் இதில் காராக ஏதாவது ஃப்ரிட்ஜாக என்னத்தை போட்டாலும் சின்ன சின்ன துண்டாக வெட்டி அடுத்த பக்கத்தை கொஞ்சம் பெல்ட்டில் அனுப்பும். ரைட் காய்ஸ், பார்ப்போம் இதை நம்ம எப்படி டிஸ்அசெம்பிள் பண்ணி புதுசாக இதுக்கு நைஃப்லாம் ஃபிக்ஸ் பண்ணி புதுசு மாதிரி ஆப்போம். சரியா, தொடர்ந்து கண்டினியூவாக வீடியோ பார்ப்போம்.